மொக்க ஜோக்ஸ் கேட்டு கடுப்பாடாதீங்க. ஒரு சின்ன பையன் கடைக்கு போய், அண்ணா 10 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணா எவ்வளவு ரூபாய்க்கு பேசலான்னு கேக்குறான். அதற்கு அந்த கடைக்காரர் 7 ரூபாய்க்கு பேசலாம் தம்பின்னு சொல்றாரு. உடனே அந்த பையன் ஒரு 10 ரூபா நோட்டு எடுத்து, இந்தாங்கண்ணா 10 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிட்டு மீதி 3 ரூபாய்க்கு அந்த அச்சு முறுக்கு கொடுங்களாம். ஒரு பஸ் வேகமா பைபாஸ்ல போயிட்டு இருக்கு. அந்த பஸ் டிரைவர் பக்கத்துல இருந்த பையன்கிட்ட, என்ன கொடுமை சார், ரோட்ல ஒரு மரத்தை கூட காணும் பாருங்களேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அதை கேட்ட அந்த பையனி, நீங்க பெரிய சமூக ஆர்வலர் இருப்பீங்க போல சார்னு சொல்றாரு. அதை கேட்ட பஸ் டிரைவர், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார், இப்ப பாருங்க வண்டியில பிரேக் பிடிக்கல, எப்படி நிறுத்துறதுன்னு தெரியல. ஒருத்தன் தினமும் அவன் மனைவிக்கு பூ வாங்கிட்டு போறான். அதை பார்த்த அவன் நண்பன், என்னடா தினமும் மனைவிக்கு பூ வாங்கிட்டு போறியே, உன் மனைவி மேல உனக்கு அவ்வளவு பிரியமானு கேட்கறான். அதற்கு அவன் நண்பன், அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, அந்த பூக்காரி நல்லா அழகா இருக்கா, அதான் ஒரு டச் வச்சுக்கலான்னு. இந்த ரணகலத்திலையும் உனக்கு ஒரு கிளுகிழப்பு கேக்குது இல்ல? ஆபரேஷன் தியேட்டர்ல நோயாளி டாக்டர் கிட்ட, ஏன் டாக்டர் வயிற்றுல ஆபரேஷன் பண்ணிட்டு உடனே ஒரு சொம்பு தண்ணி ஃபுல்லா குடிக்க சொல்றீங்கன்னு கேக்குறாரு. அதற்கு அந்த டாக்டர், அது ஒண்ணும் இல்லைங்க, எங்கேயாவது லீக் ஆகுதான்னு செக் பண்ணலாம். என்னை வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே. எக்ஸாம் ஹால்ல ஒரு மாணவன் தூங்கிட்டு இருக்கான். அதை பார்த்த ஆசிரியர் ரொம்ப கடுப்பாகி, ஏண்டா பரீட்சை எழுத வந்துட்டு இப்படி தூங்கிட்டு இருக்கேன்னு கேக்குறான். அதற்கு அந்த மாணவன், கேள்விக்கு பதில் தெரியலனா திருன்னு முழிச்சிட்டு இருக்க கூடாதுன்னு எங்க அப்பா சொல்லியிருக்காரு சார்.